குட்டி அணில் ஒன்று பனிக்காலம் வரவிருந்ததால் அதனுடைய நட்டை ஒரு நீலப்பாறையின் அருகில் புதைத்து வைத்தது. இந்த இடத்தை எப்பொழுதும் மறக்க மாட்டேன் என்று பெருமையாக கூறியது. பனிக்காலம் தொடங்கிய போது அந்த இடத்தையே பனி சூழ்ந்து விட்டது. குட்டி அணில் நட்டை தேடி வந்தபோது நீலப்பாறையை அங்கு காணவில்லை. ஐயோ, என்னுடைய நட்டை தொலைத்து விட்டேனே என்று பசியால் அந்த அணில் மிகவும் அழுதது. அப்போது அங்கு வந்த அணிலின் நண்பனான ராபின் பறவை அது எங்கும் போகவில்லை என்று உற்சாகமாக கூறியது. அதன் சிறகை படபடக்க செய்து அங்கு மூடியிருந்த பனியை விலக செய்தது. இதோ அந்த நீலப்பாறை தெரிந்துவிட்டது. சந்தோஷமான குட்டி அணில் அந்த நட்டை தோண்டி எடுத்து தன் நண்பனுக்கு பகிர்ந்து கொடுத்தது. நல்ல நண்பன் ஆபத்தில் உதவி செய்வான். Subscribe to Shara Kids Story.